ஆஞ்சநேயர் வந்து முதல் சீதையை கண்டது, கணையாளி கொடுத்தது, இலங்கையை எரித்தது எல்லாமே இங்கே இருந்துட்டாங்க. அது வந்து நம்மளுடைய கோயில் ஆகட்டும், இல்லை வந்து சர்ச் ஆகட்டும், இல்லை மசூதி ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம திரும்பின உடனே இறங்கின உடனே வாட்டர் ஃபால்ஸ். பாருங்கள், இந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதில் ஏறுறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் அட்டைகளும் பூச்சிகளும் மாமா வந்து டஃப்புக்கே டஃப் கொடுப்பாரு. இவங்க இதுக்கப்புறம் வரலன்ட்டாங்க. சிறுத்தை, யானை அதெல்லாம் வருமானு கேட்டேன். சீச்சி அதெல்லாம் வராதுங்க, என்ன இந்த பாம்பு, கீரி இதெல்லாம் தான் கொஞ்சம் புழக்கத்தில் இருக்குன்னாங்க. எஸ், நம்ம வந்து இந்த சீதா கோயில்ன்ற இடத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில். எனக்கு இந்த கோயிலை பற்றின எந்த ஒரு இதுவுமே இல்லை, நாலேஜும் இல்லை. ஆனால் நான் ஸ்ரீலங்காவோட விளாகும் அதிகமாக பார்த்ததில்லை. நான் மற்ற ஊர்லாம் கூட பார்த்துருக்கோம், ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு நம்ம அதிகமாக விளாக்ஸ்லாம் பார்த்ததில்லை. ரொம்ப பிளாங்காக தான் வந்திருக்கேன். அண்ட் வந்து இந்த சீதா கோயில் தான் வந்து நிறைய புராணத்துக்கான ஒரு ஆரம்பமாக இருக்குது. இதிகாசங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய ஒரு மைய பகுதியாக இருக்குது சீதா கோயில். அண்ட் வந்து சீதாவை வந்து சிறை வச்ச இடம், அனுமர் வந்து இங்கே பண்ண இடம் எல்லாமும் இதுவாக தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய குரங்குங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த கோயில் வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம், பார்க்க போகிறோம். இந்த வந்து எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு சொல்கிறது சீதா எலிய. சீதா எலிய, எலியண்டா வெளிச்சம். வெளிச்சம் வெளிச்சம் அதாவது ராவணன் சீதையை கடத்திக்கிட்டு வந்து குகையில தான் வச்சிருந்தான். குகையிலும் பொழுது பொதுவாக இருட்டு. அப்ப இருட்டுல இருந்து சீதை வெளிச்சத்துக்கு வந்த இடம் அல்லது சூரியனை கண்ட இடம்னு பொருள்படும். அதனால இந்த இடத்துக்கு சொல்றது சீதா எலிய. இங்கே தான் ஆஞ்சநேயர் வந்து முதல் சீதையை கண்டது, கணையாளி கொடுத்தது, இலங்கையை எரித்தது எல்லாமே இங்கே இருந்துட்டாங்க. அதன் ஞாபகம் தான் இந்த ஆலயம். இப்போ இந்த வரலாறு பார்த்தீங்கன்னா 10,000 வருஷம், இந்த ஆலயத்தின் வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு பின்னால ஒரு ஆறு போகுது, சிற்றாறு. அந்த ஆறுக்கும் பேரு சீதை ஆறு. அதன் கீழே கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பாதம் இருக்கு. அதாவது ஆஞ்சநேயரை வந்து ராவணனுடைய ஆட்கள் பிடிச்சி அவரை கட்டி அவரோட பாலில் பந்தத்தை சுற்றி நெருப்பு வைக்க தொடங்கினாங்க. அப்போ நெருப்பு எரிய மட்டும் காத்திருந்த ஆஞ்சநேயர் நெருப்பு எரிய தொடங்கின உடனே விஸ்வரூபம் எடுத்து இலங்கையை அழிச்சார். அப்போ அதான் அந்த பாலம். அப்போ இலங்கையை அழிச்ச பிறகு அவர் இலங்கையின் கிழக்கு பகுதி, அதாவது மாமாங்கேஸ்வரம்னு ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் போய் தீயை அணைச்ச பிறகு யோசித்தார், தான் பிழையான வேலை செய்துட்டேன், ஏன்னா சீதையும் கஷ்டப்படுவாளேன். அப்போ என்ன செய்தான்னா அவன் திரும்பி இங்கே வந்தார் பார்க்குறதுக்கு. அப்போ இங்கே வந்த இடத்துல பார்த்தா சீதை இருந்த இடத்த மட்டும் நெருப்பு இல்லை, மற்ற எல்லா இடமும் நெருப்பு. பிறகு சீதையை வணங்கிட்டு ராமர்கிட்ட போய் இலங்கையில் தான் இருக்கான்னு சொன்னது. அப்போ எல்லாமே வனவாசத்தின் இறுதி காலகட்டத்தில் நடந்தது. அப்போ இங்கே ராவணனுக்கு கீழே சீதை கிட்டத்தட்ட 1 வருட காலம் இருந்தது. இந்த இடத்துல ஒரு மாதம் இருந்தது. அதான் இந்த இடம். இன்னொன்று என்னன்னா, ராவணனுக்கு இன்றைக்கு ஆலயங்கள் இல்லை, அந்த காலத்தில் இருந்தது, இப்போதைக்கு இல்லை. ஆனால் இந்தியாவில் பல மாநிலங்கள்லையும் பல ஆலயங்கள் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கான்னு எனக்கு சரியாக தெரியல. நார்த் இந்தியா இல்லை, மகாராஷ்டிரத்தில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகத்தில் இருக்குது. தமிழ்நாடு ஐம் நாட் ஷுவர். ஆனால் தமிழ்நாட்டில் நான் நினைக்கிறேன் மதுரைக்கு கிட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது கரிவடம் வந்த நல்லூர்னு ஊர். அந்த ஊரில், அதாவது சங்கரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கரிவடம் வந்த நல்லூர், அந்த ஊருக்குள்ள இருக்குது பால்வண்ண நாதன் கோயில். அன்று அப்போ அந்த கோயில், அது பால்வண்ண நாதன் போது சிவன் கோயிலாக, அந்த ஆலயத்தில் ராவணன் எழுதிய 34 மருத்துவ நூல்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இப்போ இது என்ன, ராவணனை நீங்கள் அரக்கன்னு சொல்கிறீங்க, அரசன்னு சொல்கிறீங்க, இவர் எப்படி மருத்துவ நூல்? ராவனுடைய பரம்பரையை நீங்கள் எடுத்தீங்கன்னால் அவை ரிஷிமார், தந்தை வழியெல்லாம் ரிஷிமார், தாய் வழி தான் ராட்சகுலமார். அவருடைய பேரன்னா தாத்தா புலஸ்திய மாமுனிவர், அவர் மருத்துவத்தில் சிறந்தவர். அதே போல் அவருடைய மகன் ராவனுடைய தந்தை சிரவஸ் முனியும் மருத்துவத்தில் சிறந்தவர். அப்போ இவர் மருத்துவ நூல் எழுதுவதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. 34 மருத்துவ நூல்கள் இருக்கு. இப்போ ராவணன் ஆண்ட நாடு உங்களோட இந்தியாவை ஒத்த மிகப்பெரிய நாடு. அந்த நாட்டில் 12ல் 1 பகுதி தான் இன்றைக்கு மிஞ்சி இருக்கு. அப்படின்னா 62 நாடுகள் கடல் கொண்டிருக்கு. இப்போ ராவணன் பார்த்தீங்கன்னா அங்கே இஸ் எ வெரி குட் பிராமி ஸ்காலர். அப்போ நாங்கள் ராவணனை தவறாக விளங்குறோம். ஆனால் இந்து சமயம் என்று ஒரு சமயம் இல்லை, அது சனாதன தர்மம்.
அப்படி என்றால் அந்த தர்மத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்போம். இறைவன்கிட்ட சரணாகதி அடையும் வரையிலும் பிறப்போம். நீதானப்பா இல்லாமல் சரணாகதி அடைஞ்சால் பிறப்பு நின்றும். அப்படி பார்த்தீங்கன்னா ராவண முற்பகுதியில் விஷ்ணு பகவானுடைய பொடிகாட்டுன்னு சொன்னான் பாதுகாவலர். அதாவது சனாதன முனியின் சாபம் ஒரு நாள் கிடைச்சது. அப்போ அந்த சாபத்தை உடனே என்ன செய்தார், இவர் போய் விஷ்ணு பகவான்கிட்ட சொல்கிறாரு, அப்பா இவர் இப்படி எனக்கு சாபம் விட்டார், என்ன செய்கிறதுன்னு. அவர் சொல்கிறார், உனக்கு 2 சந்தர்ப்பம் தான். ஒன்று, நீ என்னுடைய பக்தனாக இருப்பாயா இருந்தால் 10 தடவை நீ பிறக்க ரீஇன்கார்னேஷன், மீண்டும் பிறக்க. நீ என்னுடைய எதிரியாக இருந்தால் 5 முறை. அவர் இவ்வளவு காலம் என்னால் எழுதலாது, நான் ஐபிய விரோதி எளிமையாக இருக்கிறேன். அதாவது ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தது. ராமதால கொல்லப்படும் போது அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளல, சரண்ட பண்ணல. அதால அந்த பேர்த் கண்டினியூ. கடைசியா கிருஷ்ணர் கூட ஏற்றுக்கொண்டா, நீதான் கடவுள் என்ன பண்ணி சொல்ற. ராவணா எங்களுக்கு எங்களுடைய ஆத்மாவும் சுழண்டு கொண்டே இருக்கு. நாங்கள் சரணாகதி அடைந்தோம். ஆமா, துண்டு கட்டணும். ஷார்ட் பேண்ட், அப்புறமா ஃப்ராக் எல்லாம் அலௌட் இல்ல. அப்படியே வச்சு மேலே கட்டிக்கலாமா? ஆமா, மேலே நீங்க கட்ட வேணாம். பேண்ட் போட்டிருக்கீங்கல்ல, அவன் ஷார்ட்ஸ் போட்டனால அதனால ஜாலியாக இருக்கு அவனுக்கு. அப்புறம் இதான் கோயில் உள்ள வந்து ஃபோட்டோஸ் அலௌட் இல்லை. கொஞ்சம் தாண்டினோடனே அந்த பக்கம் அலௌடு. நாங்கள் இதை கும்பிட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம், இங்கேருந்தே பார்த்துக்கோங்க. சொல்கிறோம், பயங்கர வைப்பாக இருக்குது இந்த இடம். அந்த கோயில் உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மூலஸ்தானமாக பார்த்தீங்கன்னா அனுமாருக்கு ஒரு மூலஸ்தானம், பெரிய மூலஸ்தானம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சீதைக்கு ஒரு தனி மூலஸ்தானம் இருக்கிற கோயில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எப்போவுமே ராமன் சீதை அப்படியே தான் இருக்கும். தனியாக சீதைக்கு மட்டும் இங்கே ஒரு மூலஸ்தானம் இருக்குது. அப்புறம் வந்து சுற்றியே பார்த்தீங்கன்னா அனுமருக்கு நிறைய விதவிதமான சின்ன சின்ன ஒரு கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. உள்ள ஒரு சிலைகள் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. அண்ட் வந்து இந்த இடம் ஒரு அருவி ஓடுதா, இந்த அருவிக்கிட்ட நான் சொன்ன மாதிரி வந்து எப்போவுமே வந்து இந்த கோயில் வந்து எப்போவுமே மனசுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய இடம். அது வந்து நம்மளோட கோயில் ஆகட்டும், இல்லை வந்து சர்ச் ஆகட்டும், இல்லை மசூதி ஆகட்டும், எல்லாமே வந்து இறைவனை ஒரு கடவுளை நம்ம வழிபடுற எல்லா இடமும் மனசுக்கு ஒரு அமைதி தர, ஒரு பாசிட்டிவிட்டி தர ஒரு இடம். அந்த வகையில் வந்து அதுவும் இந்த மாதிரி வந்து நம்மளோட கோயிலெலாம் வந்து ஒரு கடலுக்கு பக்கத்துலேயோ, இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு ஆறுக்கு பக்கத்துலேயோ, அருவிகளுக்கு பக்கத்துலேயோ இருந்ததுன்னா ரொம்ப பயங்கர அது ஒரு மாதிரி வைபாக இருக்கும். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி தரவும். நல்ல வந்து ரொம்ப புராணம் அதிகமாக இருக்க கோயில், ரொம்ப பழமையான கோயிலெலாம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி மாமாவோட போயிருக்க வந்து அவருடைய அருஞ்சுனை காத்த ஐயனார்னு ஒரு ஐயனார் கோயில் போனோம். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஆறுக்கு நடுவில் இருக்கும் அந்த கோயில். அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கோயில் கடலுக்கு பக்கத்தில் இருக்கும். இப்போ இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால் பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற இடம் எல்லாமே நல்ல வந்து ஒரு பயங்கர ரொம்ப பழமையான கோயிலாகவும் இருக்குது. இங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ ரிட்டர்ன் போகிறதுக்கு வந்து எந்த இடம் அப்படிலாம் கேட்டு ஏற தெரியல. அதனால் போகிற ஒரு பஸ்ஸை நிப்பாட்டி, அவங்களுக்கு தமிழும் தெரில, இங்கிலீஷும் தெரில, சிங்களம் அவங்க. ஆனால் அவங்ககிட்ட சொல்லியிருக்கு இது மாதிரி பிட் ஹோட்டல் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி அனிதா தான் கேட்டேன். அந்த மாதிரி வந்து சொல்லி பேசி அவங்க வந்து வாங்க நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இங்கே லாட்ரி வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து நம்ம இந்தியாவில் பேன் பண்ணலாம். அங்கே ஃபுல்லாக வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவர் வந்து மைக்கில் சொல்லி விற்கிற அளவுக்கு இங்கே லாட்ரி ரொம்ப ஃபேமஸ். எல்லோரும் வாங்கி சுரண்டுறாங்க பாருங்கள். சுரண்டர் லாட்ரி இங்கே எவ்வளோ ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கிளைமேட் காமாக இருக்குது. திரும்பி மழை வர மாதிரி இருக்குது. நேற்று இதே மாதிரி ஒரு ஈவினிங் மழை வந்துச்சுல, அந்த மாதிரியே ஆயிருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. வாங்க, இந்த ஹம்பால்ஸ் அதுதான் சொன்னார் நினைக்கிறேன். கொஞ்சம் நம்மளுக்கு என்னென்னா அனிதாக்கெலாம் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்லாம் போனால் நல்லாயிருக்கும். ரெஸ்ட் ரூம் மட்டும் இருக்கிற ஹோட்டலாக போகிறது எப்போயுமே பெஸ்ட்டு. அண்ட் யாராக இருந்தாலும் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா, நம்ம பசங்கன்னா எங்கன்னா போகணுன்னா நம்ம எந்த ஹோட்டலில் வேணால் சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்கன்னா கூட பாத்ரூம் போய்ட்டு அப்படியே போயிடலாம். பட் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஹோட்டலாக பாருங்கள். முக்கியமாக மெயினாக அவங்க ரெஸ்ட் ரூமுக்காக அதை யோசிங்க. இன்னமும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. என் சொந்தத்திலே நிறைய பேர் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. 10 பைசா ஈய மாட்டானுங்க. காசு செலவு பண்ணாமல், கஞ்சித்தனம் பண்ணாமல், எங்கேயாவது போய் ஹோட்டலில் போய் இங்கே கையேந்து பவுனில் சாப்பிட வச்சுட்டு, ஏன் உங்களுக்குலாம் பெரிய ஹோட்டல் தான் கேட்குதா, ஏன் உங்களுக்குலாம் வந்து இது மாதிரி ஹோட்டல் தான் சாப்பிடுவீங்களான்னு நம்மளே வந்து இலக்காரமாக பேசிட்டு போனாங்க. இன்னமும் வந்து இது வந்து லைஃப் ஸ்டைல் பற்றியோ, இல்லை வந்து பணம் செலவழிக்கிறது, கஞ்சித்தனம் அதை பற்றியோ கிடையாது. இது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை பற்றிது. அதனால் வந்து இது நமக்கு முக்கியமாக நம்ம அதை செஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஓகே, ஹோட்டல் வந்திருக்கோம். இந்த சிலோன் கிச்சன் அப்படின்ற ஒரு ஹோட்டல். ஜென்ரலாக இது வந்து இப்போ நம்ம ஒரு
நம்ம ஊர்லேயே வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இதோட ஆம்பியன்ஸ் வந்து ஒரு புகாரி மாதிரி ஒரு தலைப்பாக்கட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு பேசிக்காக இருக்கிறத சொல்கிறேன். ரெகுலர் தோசை வந்து 200 ரூபா. இல்லை சும்மா நான் வீடியோக்காக எடுத்தேன். ரெகுலர் தோசை வந்து 200 இன்னும் இவங்க அமௌண்ட்டுக்கு. அப்போ நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு இதுலேருந்து ஒரு 3 டைம்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். இங்கே 3 ரூபானா நம்ம ஊரில் 1 ரூபா. கரெக்டாக சேம் சேம். அப்போது எவ்வளோ 60 120 68 ரூபா 70 ரூபா வருமா? 70 140 65 ரூபா கிட்ட வரும். நம்ம ஊரில் ஒரு தோசை 65 ரூபா. ஓகே தான், காமன் தான். சரி, ஓகே தான்ப்பா. இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் சொல்ல முடியாது. நம்ம ஊர் கணக்கு பண்ணிங்கன்னா தோசை 65 ரூபா வருது. இப்போ இந்த மாதிரி ஹோட்டல் போனீங்கன்னா நம்ம ஊரில் இதோட ஜாஸ்தி. சிக்கன் லாலிபாப் வந்து 1150 ரூபா போட்டுருக்கா. நீங்கள் இதுலேருந்து அப்படி 3 மடங்கு கம்மி பண்ணணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 450 900 வச்சா 450 ரூபா. சிக்கன் லாலிபாப் 450 ரூபா கணக்கு. நம்ம ஊர்லேயே அவ்வளோதான் வருது. ஆல்மோஸ்ட் 350 அந்த இதுதான் வருது. பாருங்கள், மில்க் டீ இருக்கா பேசிக்காக 120 ரூபா. நம்ம ஊர் காசுக்கு 40 ரூபா. 40 180. ஓகேவா? பெரிய ஹோட்டல் நம்ம ஊரில் நார்மலாகவே 120 ரூபா தான். ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா கணக்கு ஓகே தான். இது வந்து லைம் ஜூஸ் வந்து 450 ரூபாயா. நம்ம ஊர் ப்ரைஸுக்கு 150 ரூபா. நம்ம ஊர்லேயே 150 ரூபா தான் இருக்குது. நம்ம தலைப்பக்கட்டிலாம் போனால் 160 ரூபா ஒரு லைம் ஜூஸ். இந்த ஆம்பியன்ஸ் பாருங்கள். இது வந்து சின்ன ஹோட்டல் மாதிரி இல்லாமல் அப்படி தான் இருக்குது. ஒரு தலைப்பாக்கட்டி புகாரி அப்படி தான் இருக்குது. ஓகே, சாப்பிட்டு வந்தாச்சு. சாப்பாடு வந்து அதான் சொன்ன மாதிரி வந்து ஸ்டீம் ரைஸ் கொஞ்சம் வந்து வேகாத மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த தால் ரைஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வயிற்றுக்கு தொந்தரவு கொடுக்காத ஒரு ஐட்டம் அப்படின்னால நம்ம ரெகுலராக அதே சாப்பிட்றோம். ஓகே, அடுத்து எங்கே போகணும் அப்படிங்கிறது அவங்க சொல்லி தான் தெரியும். அவங்க தான் சொல்லணும். வாங்க. இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மிக்ஸ்டு வெதராக நம்ம ஜில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. அண்ட் நிறைய மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் வெயிலும் இருக்குது. ஒரு மாதிரி மிக்ஸ்டான ஒரு மூட், மிக்ஸ்டான ஒரு ஸ்ட்ரீட். இது எப்படின்னா வந்து ஒரு ஃபாரினும் நம்ம இந்தியாவும் கலந்த மாதிரி, அதாவது கேரளாவோட ஏரியாவும் கொஞ்சம் ஃபாரினும் கலந்த மாதிரியான ஒரு இடமா இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க. அண்ட் வந்து இப்போவே வந்து கிளைமேட் மாறிடுச்சு. இப்போ டைம் வந்து இப்போ கரெக்டாக உங்களுக்கு தெரியுதா டைமு 4:15 ஆகுது. டெம்பரேச்சர் 20 காட்டுது பாருங்கள். அதான் டெம்பரேச்சர் 20 டிகிரி. இப்போவே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஏசி போட்ட மாதிரி ஆகிடுச்சு. இப்போ 20 ஆகிடுச்சா. இப்போ லேட் ஆக இன்னும் வந்து கிளைமேட் ஜில்லுன்னு ஆகிட்டே போகும். இன்னும் மழை வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது இவங்க தான் சொல்லணும். இவங்க தான் டிசைட் பண்ணணும் எங்கே போகிறோம் அப்படின்றது. எல்லா கடை பேரும் வந்து 3 பேர் போட்டிருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு தமிழ் பேர், ஒரு சிங்கள பேர், ஒரு இங்கிலீஷு. தமிழ் சப்போஸ் எங்கேயாவது மிஸ் ஆனால் அண்ட் இங்கிலீஷ் அண்ட் சிங்களம் கண்டிப்பாக இருக்குது. தமிழ் மேக்ஸிமம் இருக்குது. அது வந்து இது வந்து தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி இல்லையா. மெயின் கொழும்பு வந்து சிங்களம் அதிகமாக இருக்கக்கூடிய அங்கேயுமே இருக்குது. கண்டிப்பாக தமிழ் வந்து இருக்குது. சில இடத்துல வந்து சிங்களமும் இங்கிலீஷும் மட்டும் இருக்குது. இங்கிலீஷ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம்ம நேம் போர்ட்ஸ்லலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமம் அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸில் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், பாட்டா இருக்கா. அதே மாதிரி டாட்டாவுடைய வந்து காருங்க, டாட்டாவுடைய வண்டிங்கெல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியன் ப்ராடக்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே வந்து புழக்கத்தில் இருக்குது. ஓகே, அடுத்ததாக வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். லவ்லியா லவர் லீப் டாப் ஸ்லிப் மாதிரி லவர் ஸ்லீப் ஸ்லிப்பா லீப்பா லவர்ஸ் லீப் லவர்ஸ். ஓகே, லவர்ஸ் லீப். ஆமாம், லீப். இங்கே நியர்பை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சர்ச் பண்ணி பார்த்தது தான் இந்த இடம் நல்லா இருக்குன்னு சொன்னால். ஸோ அங்கே போயிட்டுருக்கோம். ஆட்டோ எவ்வளோன்னா 800 ரூபா. நம்ம ஊருக்கு 250 கிலோமீட்டர். நம்ம ஊருக்கு 200 ரூபா 250. இந்த வச்சுருக்காங்க வாட்டர் ஃபால்ஸு. ஓகே, வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. அப்படியே நம்ம பக்கத்துலேயே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நம்ம திரும்பின உடனே இறங்கின உடனே வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க, தெரியுதா? அங்கே இருக்க வாட்டர் ஃபால்ஸு இந்த வழியாக தான் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆட்டோ வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். எனக்கு என்னென்னா தெரியல, வாட்டர் ஃபால்ஸ் எதுவும் தூரத்தில் எதுவும் சத்தம் மட்டும் லேசாக கேட்குது. இது வழியாக தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எப்படி ஒரு கூகுளில் வந்து ஒரு ஸ்பாட்டாக போட்டு இதுவாக இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இது நல்ல இடம் அப்படின்னு அதை பார்த்து தான் நான் சொன்னேன். பார்த்தா நல்ல ஒரு ஆனால் லொக்கேஷனாக சூப்பராக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ஏங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் வேறு லெவலே சொல்கிறீங்க, வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு. என்ன சொல்லலாம் நீங்களே எனக்கு சொல்லுங்கள். இந்த வேறு லெவலுக்கு மாற்றா
எனக்கு ஒரு 10 வேர்டு பேர்கல்ஸ் மாதிரி ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். இந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் ஏறுறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் அட்டைகளும் பூச்சிகளும் இருக்கக்கூடிய இந்த பாதையில் பாரா எப்பா மேகம் கருமேகத்துக்கும் அதுக்கும் எப்பா வீடியோவில் பிரமாதமாக இருக்குது. வா ஷா விஷுவல் ட்ரீட். வாங்க போ. நான் ஷூ போட்டிருக்கேன் ஜென்ரலாகவே. இவங்க 2 பேருமே செருப்பு போட்டிருக்காங்க. கஷ்டமாக இருக்கும். மாமா வந்து டஃப்புக்கே டஃப் கொடுப்பாரு. அவர் வந்து நார்மல் லெதர் செருப்பு போட்டிருக்காரா, அதை வச்சுன்னு எங்கேயும் ஏறு. இவங்க இதுக்கப்புறம் வரலன்ட்டாங்க. நான் இந்த பயணத்தை மேற்கொண்டு வரேன். ஓகே வாங்க போகலாம். அங்கே மேலே தெரியுது, அதுதான் நினைக்கிறேன். சத்தம் எங்கேயோ தூரத்தில் கேட்குது. அவங்க சொல்லியிருக்கிற இந்த ரூட்டுக்கும் யாருமே இல்லைன்ற இந்த ஒரு ஹிண்ட்டுக்கும் பார்ப்போம். ஏன்னா யாருமே ஒருத்தர் கூடவா இல்லை. இங்கே வந்து இந்த மாதிரி ஜென்ரலாக புலி, சிறுத்தை, யானை அதெல்லாம் வருமானு கேட்டேன். சீச்சி அதெல்லாம் வராதுங்க. என்ன இந்த பாம்பு, கீரி இதெல்லாம் தான் கொஞ்சம் புழக்கத்தில் இருக்குன்னாங்க. ஆட பாவிலா. ஸோ இங்கே ஒரு மிடில் இடம் மாதிரி இருக்குது. இங்கே கோயிலெலாம். இங்கே ஒரு அண்ணா இருக்கார். அவர் சொன்னார் இன்னொரு 5 minutes அப்படின்னு. வாங்க, தூரத்தில் சத்தம் கேட்குது. இவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களுக்கு காட்டி ஆகணும். இங்கே தெரியுது வாட்டர் ஃபால்ஸு. வாங்க போய் பார்ப்போம். வாட்டர் ஃபால்ஸ் வழி கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. ஒரு ஈஸியான பாதையாக இல்லை. எஸ் வந்தாச்சு வாட்டர் ஃபால்ஸ். மக்களே நான் வந்துட்டேன் இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு உங்களை காட்டுறதுக்காக. இது வந்து ஜென்ரலாக மக்கள்லாம் வந்து பார்க்குற மாதிரி இடமா செட் பண்ணல. இது ஒரு ட்ரெக்கிங் மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் வரணுன்னா ட்ரெக் பண்ணி வரலாம் அந்த பாதையில். அங்கே பாருங்கள் ஃபாரினர்ஸ் தான் வந்திருக்காங்க. அண்ணா நீங்கள் வேலை செய்கிறீங்களாண்ணா? இங்கே ஒரு வேலை செய்கிறாரு. உங்கள் பேர் என்ன? யோகா. இவர் இங்கே தான் இருக்கார். இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட கூட ஹெல்ப் கேட்கலாம். ப்ராப்பராக இது வந்து ஒரு ட்ரெக்கிங்கான ஒரு ரூட்டு தான். நம்ம வந்து வண்டியோ இல்லை நம்ம சாதாரண நடந்து வர ஒரு இதுவே கிடையாது. இன்னொன்று இது ஒரு பப்ளிக் ஸ்பாட் மாதிரி, ஒரு க்ரௌடு வந்தால் பார்க்குற ஸ்பாட் மாதிரியும் வைக்கல அவங்க கமர்ஷியலாக. இன்னொன்று இது ஏன் கூகுளில் போட்டிருந்தாங்கன்னு தெரில. அனிதா நான் ஷூ போட்டு வர சொன்னேன் வரும்போதே. இல்லை எனக்கு செப்பல் கம்ஃபர்டபுளாக இருக்குண்ணா. இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண முடியாது செப்பல். போகலாமா?